பார்வையற்றோருக்கான பணியிடங்களையும் காலியிடங்களையும் நிரப்ப வலியுறுத்தி 6வது நாளாக சென்னையில் சாலை மறியலில் ஈடுபட்ட பார்வையற்றோர் கைது செய்யப்பட்டனர். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், வாரியங்கள், உள்ளாட்சி நிறுவனங்கள் ஆகியவற்றில் தங்களுக்கான இடஒதுக்கீட்டை நிரப்ப வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பார்வையற்றோர் சென்னையில் தினமும் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். 6வது நாளாக சனிக்கிழமையன்றும் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் பார்வையற்றோர் திடீர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கடந்த 6 நாட்களாக 9 பேர் கொண்ட குழுவினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அவர்களை காப்பாற்ற அரசு நடவடிக்கை எடுக்க கோரியும் பார்வையற்றோர் வலியுறுத்தினர். எங்களை தமிழக முதல்வர் கண்டுக்கவில்லை. சமூக நலத்துறை அமைச்சர் முதல்வரை சந்திக்க அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. காவல்துறை ஆட்சி துன்புறுத்துறாங்க. எங்களுக்கு பசியால் குடிமையில் நாங்களும் வாடுறோம். ஹாஸ்பிட்டல் இட்டு போய் அறிமுகம் செய்ய மாட்டேங்கிறாங்க, அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இத்தனை நாட்கள் 5-6 நாட்களாக எங்களால எப்படி உண்ணாவிரதம் இருக்க முடியும்? கண்ணு திறதுங்கிற ஒரு குறையை பயன்படுத்தி இந்த சமூக நலத்துறை எங்களை அம்மாவை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. அம்மாவை பார்த்தா நிச்சயமா எங்க கோரிக்கை எல்லாமே நிறைவேறும். நாங்க அதாவது முதல்வரை பார்க்கணும் அப்படின்றத மட்டும்தான் சார் எங்களோட இது. அதுக்கு யாரும் முழுமையா எங்களுக்கு ஒரு ஆதரவு தர மாட்டேங்கிறாங்க. இதுல காவல்துறையினரும் எங்களெல்லாம் ரொம்ப அராஜகம் பண்ணி அடிக்கிறாங்க. பிளைண்ட்னா ஒரு மாதிரி ஊனமுற்றோரை அவமதிக்கிறாங்க சார். யாருமே இது வரைக்கும் மரியாதையா எங்களை நடத்தல சார். நாங்கள் 9 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு 6வது நாளாக 9 பேர் உண்ணாவிரத தியாகிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இன்றைக்கு காவல்துறை ஒரு பாதுகாப்பான இடம் கொடுக்கவில்லை. எங்களை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறது இந்த காவல்துறை. இதற்கு நீதி கிடையாதா? நியாயம் கிடையாதா? ஒரு நாள் இரவு சுடுகாட்டிலே இறக்கிவிட்டு செல்கிறார்கள். நேற்று இரவு கோயம்பேடு பேருந்து நிலையத்திலே இறக்கிவிட்டு செல்கிறார்கள். இப்படியே தள்ளால் எங்களுக்கு நிலைமை என்ன சார்? தீவிரவாதிகளை சுட்டுக் கொண்டால் கூட இன்றைக்கு மனித உரிமை ஆணையம் இருக்கு. எங்களை கேட்கறதுக்கு யார் சார் இருக்கா? மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையரை சந்தித்து தங்கள் கோரிக்கைகளை முன்வைக்க சென்ற 50க்கும் மேற்பட்டோருக்கு அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து பார்வையற்றோர் சாலை மறியல் செய்தனர். இதனால் KK நகர், அசோக் நகர் பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மறியலில் ஈடுபட்டோரை போலீசார் கைது செய்து அப்புறப்படுத்தினர்.